ஜெர்மனியின் தெற்கு பகுதியான பவேரியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இரவு நேரத்தில் வீட்டின் மணி அடிக்கடி ஒலித்ததில் அப்பகுதி குடியிருப்பாளர்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி போலீசில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இரவு முழுவதும் மணியை அடித்து தொந்தரவு செய்தது ஒரு சிறிய நத்தை என்பதை அறிந்த அனைவரும் உண்மையிலேயே குபீர் என்று சிரித்துவிட்டனர். முதலில் குறும்பு குழந்தைகள்தான் தொல்லை கொடுக்கிறார்கள் என்று தவறாக நினைத்திருக்கின்றார்கள் வீட்டின் குடியிருப்பாளர்கள். அந்த நத்தை வீட்டின் மணியின் மீது ஏறி மேலேயும் கீழேயும் சறுக்கி செல்வதால் மணி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்ததை தொடர்ந்து பலர் நடுகிருவில் தூக்கத்தில் இருந்து விழித்து பெரும் குழப்பத்திற்கு உள்ளாகினர். இறுதியில் உண்மையான குற்றவாளி ஒரு சாதாரண நத்தை என்பதை அறிந்த குடியிருப்பாளர்கள் பெரும் நிம்மதி அடைந்தனர். ஏயோன் பிக் சுபாங்ஜயா ஸ்லாங்கரில் 10 to 14 செப்டம்பர் வரை ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் ஸ்லாங்கோ குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ. தீபாவளி களை கட்டுறது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட் சேல். லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் சுபாங்ஜயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.